ஓகே, யார் வாசிக்கிறீங்க இன்னைக்கு? மல்லிகா மாதாஜி, ஜானகிராமன், விஜயகுமாரி, ரேவதி மாதாஜி. ஓகே, 4 பேர். ஓகே ஓகே மாதாஜி. வரிசையா படிச்சுக்கோம். 22. கிருஷ்ணா. Okay. Yes. Tam Krishna Padabhinivishtha Sedam Sedasam Patanjalim Parashyanam Krakhandaram Sunandanandava Upasrutya Sasmidam Pratyushaduha Pushkaranabha Sammadau. Yes. சைத்தன்ய சரிதாமிர வாசிச்சா அந்த அந்த ஸ்லாங் வந்துருது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 21 மாதாஜி. 22. எங்கேன்னு அதுதானே இருக்கு மாதாஜி. இங்க பாருங்க, நீங்க வேற படிச்ச மாதிரி இருக்கு மாதாஜி. நீங்க வேற படிச்சீங்க மாதாஜி. யஜ்ஞேனன்னு வரணும் மாதாஜி. எங்கேன்னு ஒரு நிமிஷம், இது என்ன சாப்டர்? 14 தானே? சாப்டர் மாத்தி அது ஓபன் மாதாஜி. 14ல 22. ஆமா, இருங்க, நான் ஓபன் எப்பவுமே ஜெனரலி அந்த பேஜ்லயே நின்னுடும் நான் க்ளோஸ் பண்ணும்போது. யஜ்ஞேன யஷ்மத் விஷேய விஜாதிபி விதாயமானேன சீரா கலாஹரே சவிஷ்ட சீதஷ்டா பிரசிதந்தி வாஞ்சிதம் தத்தேவனம் நார்ஹசி வீரசேஷ்டிதம் சேஷ்டிதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யஜ்ஞேன யுஷ்மத் விஷயே த்விஜாதிபீர் விதாயமானேன சீரா கலேஹரேஹ ஸ்விஷ்டா சீதாஷ்ட பிரதிசந்தி வாஞ்சிதம் தத்தேவனம் நார்ஹசி வீரசேஷ்டிதும். யஜ்ஞேன வேள்வியினால், யுஷ்மத் உனது, விஷயே நாட்டில், த்விஜாதிபி அந்தணர்களினால், விதாயமானேன செய்யப்பட்டால், சீரா தேவர்கள் அனைவரும், கலா விரிவுகள், ஹரே முழுமுதற் கடவுளின், சி இஷ்டா முறையாக வழிபடப்பட்டால், சி துஷ்டா மிகுந்த திருப்தியுற்று, பிரதிசந்தி அருள்வர், வாஞ்சிதம் வேண்டிய பலன்களை, தத் ஹேளனம் அவர்கள் அனுமதித்தால் அவமதித்தால், ந இல்லை, அர்ஹசி நீ செய்தல் வேண்டும், வீர ஓ வீரனே, சேஷ்டிதம் செய்வதற்கு. மொழிபெயர்ப்பு. உனது நாட்டிலுள்ள அந்தணர்கள் அனைவரும் பகவானின் பிற விரிவுகளான தேவர்கள் அனைவரையும் வேள்விகளின் மூலம் திருப்தி செய்தால், அவர்களின் செயல்களினால் திருப்தியடையும் தேவர்கள் உனக்கு வேண்டிய வரங்களை அருள்வர். ஆகையினால் வீரரில் சிறந்தோனே, வேள்வியில் செய்வதை மட்டும் நிறுத்திவிடாதே. அவ்வாறு நீ நிறுத்தினால் அது தேவர்களை அவமதிப்பதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. வெரி நைஸ். எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கணுமோ அவங்க ரெடியா இருங்க. ஹரே கிருஷ்ணா. வேணாபுவாச்ச பாலிசா பதயூயம் வா அதர்மே தர்மமானினா ஏ விருத்திகம் பதிம் ஹித்வா சாரம் பதிம் உபாசதே. எஸ், யார் வாசிக்கணும்? வாசிங்க பிரபு, வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 23. பாலிசா பத யூயம் வா அதர்மே தர்ம மானினா ஏவிருச்சகம் பதிம் இத்வா ஜாரம் பதிம் உபாசதி. வேணன் உபாச கூறினான். பாலிசா குழந்தைத்தனமான, பத ஓ யூயம் நீங்களும், எல்லோரும் வா உண்மையில், அதர்மமே சமயத்திற்கு புறம்பான நெறிகளை தர்ம ஆனின சமயமென ஏற்றுக்கொண்டிருந்தனர். ஏவர் அனைவரின் விருத்திகம் காப்பாற்றுகின்ற, பதிம் கணவன், இத்வா தொடர்ந்து, ஜாரம் திருட்டு, பதிம் பூஷனை, உபாசதே வழிபடுகின்றீர். மொழிபெயர்ப்பு. மன்னன் வேணன் பதிலுரைத்தான். நீங்களெல்லாம் அன்புசாலிகள் அல்லர். சமயத்திற்கு புறம்பான நெறிகளை சமய நெறிகளாக நீங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பது வருத்தத்திற்குரியது. உண்மையில் நீங்கள் அனைவரும் உங்களை காக்கும் உண்மை கணவனை தொடர்ந்துவிட்டு கள்ளக்காதலனை தேடி வழிபடுகின்றீர்.
என்று நான் கருதுகிறேன். பொருளுரை: மகாமுனிவரின் அனுபவமற்ற குழந்தைகள் என்று குறை கூறிய மன்னன் வேணன் உண்மையில் ஒரு மூடனே ஆவான். அவர்களை கூர்த்த மதியில்லாதவர்கள் என்று அவன் குற்றம் சாட்டுகிறான். அவன் அவர்கள் கூறிய உயர்ந்த அறிவுகளை மறுத்ததோடு தன்னை காக்கும் கணவனை கைவிட்டு காப்பாற்றாத கள்ளக்காதனை திருப்திப்படுத்தும் கண்ணோடு ஒப்பிட்டு அவர்களை எண்ணி நகையாடுகிறான். அவனது ஒப்புமையின் நோக்கம் வெளிப்படையாக தெரிகிறது. சத்திரிகளின் கடமை என்பது அந்தணர்களை பல்வேறு வகையான சமய செயல்களில் ஈடுபடுத்தி அவர்களை காப்பதாகும். ஆனால் அந்தணர்கள் மன்னனை வணங்காது தேவர்களை வழிபட்டால் அவர்கள் கற்பிழந்த பெண்களைப் போல மாசடைவார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ப்ரோ. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். அவஜானந்தி அமிமூடா நிருபரூபிணம் ஈஸ்வரம் நானு விந்தந்தி தே பரத்ரம் இஹலோகே பரத்ரச. ரேவதி மாதாஜி, விஜயகுமாரி மாதாஜி. வினிதா கேசவி மாதாஜி வாசிங்கோ. Yes, Mataji. Avajanandi ami mooda nirvarubinam Ishwaram nanu vindandite patram iga loge paratracha. Avajanandi அவமரியாதை, அமி அவர்கள், மூடா மூடர்கள், நிருப ரூபினம் மன்னன் வடிவில், ஈஸ்வரம் முழுமுதற் கடவுள், ந இல்லை, அனுவிந்ததி அனுபவம், தே அவர்கள், பத்ரம் மகிழ்ச்சி, இக இந்த, லோகே உலகில், பிரம்மன் மரணத்திற்கு பிறகு, ச கூட. மொழிபெயர்ப்பு பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். முழுமுதற் கடவுளின் வடிவமாக திகழும் மன்னனை உண்மையில் ஒட்டுமொத்த அறியாமையின் காரணமாக வணங்காதவர்கள் இம்மையில் இவ்வுலகில் மட்டுமல்லாது மறுமையில் அவ்வுலகிலும் கூட மகிழ்ச்சி அடைய மாட்டார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அடுத்து ரேவதி மாதாஜி வாசிங்க. को यज्ञा पुरुषो नाम यत्र वो भक्तिर्वितृषी पत्रो स्नेह विदुराण्यम् अररु विदुराणयाम् यदाचारे कुयोषिदाम्. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. को यज्ञ पुरुषो नाम यत्र वो भक्तिरिदशी भरद्रु स्नेह विदुराणायाम यदचारे कुयोषिताம். கஹ யார் இருக்கிறார்? யக்ஞா புருஷா அனைத்து வேள்விகளும் நாயகராக, நாமத்தினால், எத்ர எவருக்கு, வ உங்கள், பக்தி தொண்டு, இத்ருஷி மிகச்சிறந்த, வரத்ரு கணவனுக்காக, ஸ்நேக நட்பு, விதூராணாம் இழத்தல், யதா போன்று, ஜாரே கள்ளக்காதலனுக்கு, கு யோஷிதாம் கற்பில்லாத பெண்ணின். மொழிபெயர்ப்பு: நீங்கள் தேவர்களிடம் அதிகமாக பக்தி செலுத்துகின்றீர்களே, உண்மையில் அவர்கள் யார்? அதலினால் இத்தேவர்களுடன் நீங்கள் வைக்கும் நேசமானது மனமுடித்து கைப்பற்றிய கணவனை கைவிட்டு தன் கள்ளக்காதல் மீது கற்பிழந்த பெண் வைக்கும் நேசத்தை போன்றதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ. வேற இன்னும் ஒரே ஒரு ஸ்லோகம் வேற யாராவது வாசிக்கிறீங்களா? விஷ்ணோர் விரிஞ்சோ கிரிச இந்திரோ வாயுர் யமோ ரவிஹி பர்ஜன்யோ தனதோ சோம ஷிரீரக்னிர் அபாம்பதி ஏதே ஷான்யே சவிபுதா பிரபோவர சாவயோஹோ தேஹே பவந்தி நிருபதே சர்வதேவமயோ நிருபஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விஷ்ணு விரிஞ்சோ கிருஷ இந்திரோ வாயுர்யமோ ரவிஹி பர்ஜன்யோ நதனதோ சோம க்ஷிதிர் அக்னிர் அபாம்பதி ஏதே சான்யேச விபுதா பிரபவோ வரசாபயோ தேஹே பவந்தி நிருபதே சர்வஸ்தேவமயோ நிருபஹ. விஷ்ணு பகவான் விஷ்ணு, விரிஞ்ச பிரம்மதேவன், கிருஷ சிவபெருமான், இந்திர தேவேந்திரன், வாயு பகவான், யமன் தவி சூரிய தேவன், பர்ஜன்ய மலைக்கடவுள், தனத குபேரன், சோம சந்திரன், ஷிதி பூமியின் ஆதிபத்திய தேவன், அக்னி தேவன், அபாம்பதி வருண தேவன், ஏதே இவர்கள் எல்லாம், ச மேலும்,
அன்யே பிறரும் விபுதா வரத்திலும் சாபத்திலும் தேகே உடலில் பவந்தி கட்டுண்டு நிருபதே மன்னனின் சர்வ தேவமய அனைத்து தேவர்களையும் உடையவன். நிருப மன்னன். மொழிபெயர்ப்பு. பகவான் விஷ்ணு பிரம்மதேவன், சிவபெருமான் வாயுதேவன் காற்றுக்கடவுள், யமன் காலதேவன், சூரிய தேவன் மலைக்கடவுள், குபேரன் பொருளாளர், சந்திரதேவன் பூமியில் ஆதிபத்திய தேவன், அக்னி தேவன் நெருப்பு கடவுள், வருணன் நீர்க்கடவுள். இவர்கள் எல்லாம் வரமருளவும் சபிக்கவும் கூடிய ஆற்றல் மிக்கவர்கள். ஆயினும் இவர்கள் அனைவரும் ஒரு மன்னனின் உடலில் குடியிருக்கின்றனர். இக்காரணத்தினாலேயே மன்னன் அனைத்து தேவர்களுக்கும் உறைவிடம் என்றறியப்படுகிறான். இத்தேவர்கள் அனைவரும் மன்னனின் பாகங்களே ஆவர். பொருளுரை. அநேக அரக்கர்கள் தங்களை பரம்பொருளாகவும் சூரியன் சந்திரன் போன்ற கிரகங்களை இயக்குபவரும் தாமே என்றும் கருதுகின்றனர். இவை அனைத்தும் வீண் கர்வமாம். இது போன்ற மன்னன் வேணனும் அசுரகுணம் மிகுந்தவனாகி தன்னை முழுமுதற் கடவுளாக கற்பித்துக் கொண்டான். கலியுகத்தில் இவர் போன்ற அசுரர்களே அதிகம் உள்ளனர். மேலும் இவர்கள் அனைவரும் மகா முனிவர்களாலும் மகான்களாலும் கண்டிக்கப்பட்டிருக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ்லி டோல்ட். ஸோ அதாவது மன்னன் வந்து அதாவது ஆள்பவர்களில் நான் மன்னன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லியிருப்பார். பகவானுடைய சொரூபம் தான் வந்து ஆள்பவர்கள்ல இருக்கணும் இல்லையா? சோ அந்த ரூபத்துல நான் இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த ஆளக்கூடியவனிடத்துல வந்து எந்த மாதிரியான குவாலிட்டிஸ் இருக்கணும்? தெய்வீகமான குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கணும். அண்ட் தென் அவன் எப்பொழுதுமே பிராமணர்களுடைய அறிவுறுத்துதலின் பேர்ல அவனுடைய ஆட்சியை நடத்தி செல்லணும். ஸோ அதுவும் எந்த ஒரு மோட்டிவேஷனும் இருக்கக்கூடாது அந்த பிராமின்க்கு. ஸோ எனக்கு நமக்கு ஃபேவராகவோ இல்லை நமக்கு எதிராகவோ வந்து இருந்தாலும் அதை எடுத்துரைக்கக்கூடிய தைரியத்தை கொண்ட பிராமணர்களாக ஒரு அரசனிடத்துல வந்து அவனுக்கே ஃபேவரா இருக்கிற மாதிரி ஒரு செயல்களை செய்யும்படி அவர்கள் செய்தால் அப்ப அந்த பிராமணர்கள் இடத்துல நாணயம் என்பது கிடையாது. அதனால்தான் நீங்க ஃபர்ஸ்ட் கேண்டோல நீங்க வாசிக்கும் போது ஐ திங்க் 16th சாப்டர்ன்னு நினைக்கிறேன், ரைட்? இந்த 16th சாப்டர்ல வந்து பரீட்சித் மகாராஜாக்கு வந்து அறிவுறுத்தப்பட்ட அந்த தெய்வீக அதாவது அந்த ரிஷிமுனிகள் எல்லாமே அவங்களுடைய குவாலிபிகேஷன்ஸ் ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. என்னன்னு எடுத்துரைக்கப்பட்டிருக்குன்னா அவங்க தே வில் நெவர் அரசனுக்கு வந்து அவர் மனசுக்கேற்றவாறே அவ பேசவே மாட்டாங்க. அரசனிடத்துல எதையுமே அவங்க எதிர்பார்க்கவும் மாட்டாங்க. பொன் பொருள் எதுவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனா அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து அரசன் பார்த்துப்பாரு. அது வேற. அது வந்து அவங்கள ஆட்டோமேட்டிக்லி டேக் கேரிங் இஸ் த டியூட்டி ஆஃப் த கிங். அது போல அரசனிடத்துல இது வாங்கணும்ன்றதுக்காக அவர் இடத்துல வந்து கண்டிப்பா அவங்க வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. இது தவறுன்னா தவறுன்னு தான் சொல்லுவாங்க. இது இப்படிதான் போகணும்னா இப்படிதான் போகணும்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி எடுத்துரைக்கக்கூடிய அந்த பாரபட்சமற்ற நிதர்சனமான உண்மை பாதை வழி எல்லாமே அவங்களுக்கு வந்து காட்டுறது. அப்படிப்பட்ட குவாலிட்டிஸோட இருக்கணும். மேலும் அந்த அப்படிப்பட்ட மனிதர்கள் தன்னுணர்வுல வந்து நிலை பெற்றிருப்பாங்க. சோ தான் யார் என்பதை உணர்ந்தவர்களாக இருப்பார்கள். சோ விஜபந்துவாக இருக்க மாட்டாங்க. சோ இரு பிறப்பு எய்தியவர்களாக இருப்பார்கள். சோ அப்படி வந்து அந்த மாதிரி குவாலிட்டிஸோடு இருக்கக்கூடியவங்க தான் வந்து உண்மையான அதாவது பிராமணர்கள், அதாவது ரிஷி முனிகள் அப்படிங்கிறத வந்து நம்ம சொன்னோம் இல்லையா? அப்படிப்பட்டவங்க எடுத்துரைக்கிறத வந்து பரீட்சித் மகாராஜும் சரி, யுதிஷ்டிர மகாராஜும், பரத மகாராஜா இவங்கெல்லாம் அவங்கெல்லாம் கேட்டாங்க. அதே மாதிரி வந்து வழி நடந்து செல்லணும். ஆனா இங்க வேணன் அந்த மாதிரி கிடையாது. அவன் தவறான உணர்தல்ல பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய வியாக்கியானத்தை இந்த இடத்துல எப்படி கொடுக்குறான்றத பாருங்க இல்லையா? எக்தேன யஷ்மத் விஷயே த்விஜாபீர் அதாவது இரு பிறப்பு எய்தியவர்களே அப்படின்னு சொல்றான். விதாயாமானேன ஷீரா கலாஹரே ஸ்விஷ்டா சீதஷ்டா பிரதிசந்தி வாஞ்சிதம் தத் தேவனம் நார்ஹசி வீரசேஷ்டுதம். உனது நாட்டில் உள்ள அந்தணர்கள் அனைவரும் அதாவது பகவானின் பிற பிரிவுகளான தேவர்கள் அனைவரும் வேள்விகளின் மூலம் திருப்தி செய்தால் அவர்களின் செயல்களினால் திருப்தி அடையும் தேவர்கள் உனக்கு வேண்டிய வரங்களை அருள்வர். ஆகையினால் வீரலில் சிறந்தவனே, வேள்விகள் செய்வதை மட்டும் நிறுத்தி விடாதே. அவ்வாறு நீ நிறுத்தினால் அது தேவர்களை அவமதிப்பதாகும் இல்லையா? அவர்களுக்கான அவிர்வாகத்தை வந்து நாம கண்டிப்பா கொடுக்கணும். இப்படி பார்க்கும் பொழுது நம்ம இந்த கோவர்தன இது வந்து நம்ம கண்டிப்பா நம்ம பார்க்கணும் இல்லையா? கிருஷ்ணர் அங்க வந்து இந்திரனுக்கு கொடுக்க வேண்டிய அவிர்வாகத்தை வழங்கக்கூடாது என்ற நிலையில அந்த கோவர்தன லீலையை வந்து செய்யல.
இந்திரன் வந்து கர்வம் கொண்டிருந்தான். சோ அந்த கர்வத்தை அவர் வந்து கண்டிப்பாக அடக்கணுன்றதுக்காக தான் செய்தது. அதனால நாம கோவர்தனகிரி வந்து அவங்களுக்கு வந்து விருந்தாவனவாசிகளுக்கு வந்து தேவையான அனைத்துமே வழங்கி கொண்டிருந்தது. அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த கோவர்தனகிரிக்கும் நாம வந்து கண்டிப்பா பூஜைகள் செய்யணும்ன்றது வந்து இறைவனுடைய கட்டளை. சோ வருணனுக்கும் பூஜைகள் செய்யலாம். ஆனா வருணனுக்கு மாத்திரமே பூஜை செய்யணும்னு நினைக்கிறது, வருண பகவான் அந்த பூஜையை கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து உனக்கு வந்து மழை பொழிவேன் என்பது, இந்த செயல்கள் வந்து தவறானது. சோ ஏன் தேவர்கள் கூட கட்டுண்ட நிலையில இருக்காங்கன்றத வந்து நாம் இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தேவர்களுக்கும் மனிதர்களிடத்துல எதிர்பார்ப்புகள் என்பது உண்டு. அதனால நாம் எதையாவது நம்ம ஒரு தேவருக்கு கமிட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, கடைசி வரைக்கும் அதை செய்யணும். செய்யவில்லை என்றால் நமக்கு வந்து இதுவரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்களோ அதை கண்டிப்பாக அதுல வந்து நமக்கு தடைக்கல்லோ இல்ல அது நம்ம கிட்ட இருந்து வாங்குறதோ எல்லாம் நிகழக்கூடிய ஒன்றுதான். அதனால பௌதீக குணங்கள் இருக்கக்கூடிய தேவர்கள் அவங்க சத்துவத்துல நிலை பெற்றிருக்காங்க. சாமானியமான அந்த நிலை அவங்க ஏற்படுத்தி கொள்ள மாட்டாங்க. ஆனா அவர்களிடத்திலும் அந்த குணாதிசயம் உண்டு என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். சோ இந்த அந்தணர்கள் வந்து, அதாவது பிராமணர்கள் வந்து கண்டிப்பா தேவர்களுக்கு செய்ய வேண்டிய அவிபாகத்தை அவங்க கொடுக்கணும் இல்லையா? அவ்வாறு அதை அவர்கள் வழங்கினால் வந்து அது எல்லாமே இன்டைரக்டா யாருக்கு போறது? யக்னேஸ்வரரா இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளுக்கு தான் சேர்கிறது. பரம்பொருளும் அதை ஏற்றுக்கொண்டு திருப்தி அடைந்து வரங்களை தேவர்களுக்கு வழங்குகிறார், தேவர்களும் அதை நமக்கு வழங்குகிறார்கள். இப்படிதான் டிரான்சாக்ஷன் வர்றது. ஆனா நமக்கு அந்த இன்டைரக்ட் டிரான்சாக்ஷன் பத்தி நமக்கு தெரியாது இல்லையா? பகவத்கீதையில படிக்கும் பொழுதுதான் அது நமக்கு தெரிய வருது. சோ அப்போ தேவ வழிபாடு பத்தி எல்லாம் அங்க ரொம்ப அழகா எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ தேவர்களை நாம கண்டிப்பா மரியாதை பண்ணணும், அவர்களுக்கு வழங்க வேண்டிய அவிர்வாகத்தை கொடுக்கணும். அவ்வாறு கொடுக்கலன்னாக்கா நம்ம தேவர்கள் வந்து அவமதிக்கிறதுனால அவங்க வந்து நமக்கு என்ன கொடுக்கணுமோ அவங்க கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அதுக்கு வேணன் என்ன சொல்றான் பாருங்க. வேண உவாச்ச பாலி சாபத யூயம் வா அதர்மே தர்மமானினா ஏ விருத்திதம் பதிம் ஹித்வா ஜராம்பதிம் உபாசதே. மன்னன் என்ன சொல்றான்? பரிந்த பதிலுரைத்தான். என்னன்னு பதிலுரைக்கின்றான்? நீங்கள் எல்லாம் அனுபவசாலிகள் அல்ல அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸே இல்லை அப்படின்னா, இந்த முன்னாடி சொன்ன ஸ்லோகத்தினுடைய இதெல்லாமே அவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துல கிடையாது. சமயத்திற்கு புறமான நெறிகளை சமய நெறிகளாக நீங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பது வருந்தத்திற்குரிய அப்படின்னா இவங்களுக்கு புரியல. இந்த யக்னங்கள் எல்லாம் எதுக்கு செய்யணும், தேவர்களை எதுக்கு மகிழ்விக்கணும், இதெல்லாம் அவசியமே கிடையாது அப்படிங்கறத வந்து சொல்றாரு. அப்படின்னா இவங்க வேத சாஸ்திரங்களை தவறாக புரிஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கறது வந்து வேணன் வந்து சொல்கின்றான். உண்மையில் நீங்கள் அனைவரும் உங்களை காக்கும் உண்மை கணவனை துறந்து விட்டு கள்ளக்காதலனை தேடி வழிபடுகின்றனர் என்று நான் கருதுகின்றேன். அப்படின்னா உங்களை காக்கக்கூடிய காக்கும் அப்படின்னா இந்த இடத்த தன்னையே வந்து இப்ப அவன் தானே பொருள் எல்லாமே கொடுக்குறான் அவங்களுக்கு இல்லையா? அதனால ஒரு சகாயம் என்பது நானே கடவுள் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு என்னை விடுத்து நீங்க தேவர்களை வந்து வணங்குறீங்க. அது எப்படி இருக்குன்னா, கணவனுக்கு துரோகம் இழைத்த ஒரு பெண்ணனுடைய நிலை என்னவோ அந்த மாதிரி நிலைதான் உங்களுடைய நிலை என்று ஒப்பிடுகின்றான், மிக மிக தவறான கருத்து கொண்டு. மகாமுனிவர்களை அனுபவமற்ற குழந்தைகள் என்று குறை கூறிய அந்த மன்னன் வேணன் உண்மையில் ஒரு மூடனே ஆவான் இல்லையா? முட்டாள் அவன். சோ அவர்களை கூர்ந்த மதி இல்லாத அப்படின்னா ஷார்ப் பிரெயின், இன்டெலிஜென்ஸ் இல்ல, ஷார்ப் இன்டெலிஜென்ஸ் இல்லைன்னு சொல்றான் என்று குற்றம் சாட்டுகின்றான். அவர்கள் கூறிய உயர்ந்த அறிவுரைகளை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை இல்லையா? மறுத்ததோடு தன்னை காக்கும் கணவனை விட்டு ஒரு ஓமை வேற சொல்றான் இல்லையா? சோ அது மிக மிக மோசமான ஒரு ஓமை. அப்படி சொல்லி அவங்கள வந்து ஏளனப்படுத்துகின்றான். அவனது ஒப்புமையின் நோக்கம் வெளிப்படையாக தெரிகிறது இல்லையா? சத்திரியர்களின் கடமை என்பது அந்தணர்களை பல்வேறு வகையான சமய செயல்களில் ஈடுபடுத்தி அவர்களை காப்பதுதான் கடமை. அதை அவன் செய்யறதுக்கு விரும்பல. ஆனால் அந்தணர்கள் மன்னனை வணங்காது தேவர்களை வழிபட்டால் அவர்கள் கற்பிழந்த பெண்ணை போல மாசுடையவராவர் என்றது அவனுடைய கூற்று. சோ இது அவன் கூற்றுல இருந்து அவன் அதை வந்து எடுத்துரைக்கிறான். எப்படி ஒருத்தர் ஒரு கருத்தை வந்து எவ்வாறு புரிந்து கொள்ளலாம் தவறாக என்பதை இங்க மன்னன் வேணனுடைய கருத்துல இருந்து நாம நன்னா புரிஞ்சுக்கலாம். அவஜானந்தி அமி மூடா நிருபரூபினம் ஈஸ்வரம் நானு விந்தந்தி தே பத்ரம் இஹலோகே பரத்ரச. அதாவது முழுமுதற் கடவுளின் வடிவமாக திகழும் மன்னனை, இந்த ஒரு பாயிண்ட் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் காட், வடிவம் கிடையாது, அவர் வந்து இறைவனுடைய பிரதிநிதியாக இருக்கின்றான். இங்கேயும் அவன் வந்து தவறாக புரிந்து கொள்கின்றான். உண்மையில் ஒட்டுமொத்த அறியாமையின் காரணமாக வணங்காதவர்கள் இம்மையில் இவ்வுலகம் மட்டுமல்ல மறுமையில்
அவ்வுலகங்களையுமே மகிழ்ச்சி அடைய மாட்டார்கள். அதாவது உள்டா தன்னையே கடவுளா நினைச்சுண்டு தன்னை வணங்காதவர்கள் இந்த உலகத்துல மாத்திரம் கிடையாது, பிற உலகத்திற்கு சென்றாலும், அதாவது இந்த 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 புவி வாழ்க்கையை முடிச்சுட்டு வேற உலகத்துக்கு சென்றாலும் அங்கேயும் அவங்க நிம்மதியா இருக்க மாட்டாங்க. இது இறைவனுக்கு பொருந்தக்கூடியது இந்த ஸ்லோகம். ஆனா அதை அவனே இறைவன் என்று அவன் எண்ணிக்கொண்டு இந்த இடத்துல எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றான். மிக மிக அதாவது அபத்தமான ஒரு கருத்து அவனுடையது. சோ எப்படி வேதங்களை வந்து தவறாலாம் புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கறத மன்னன் வேணனுடைய கருத்துல இருந்து நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். को यज्ञा पुरुषो नाम यत्र वो भक्ति वीतृषि पत्रु स्नेह विदुराण्याम यदा ராஜாரே குயோஷிதாம். நீங்கள் தேவர்களிடம் அதிகமாக பக்தி செலுத்துகின்றீர்களே, உண்மையில் அவர்கள் யார்? ஆதலினால் இத்தேவர்களிடம் நீங்கள் வைக்கும் நேசமானது மனமுடித்து கைப்பற்றிய கணவனை கைவிட்டு தன் கள்ளக்காதலன் மீது கற்பிழந்த பெண் வைக்கும் நேசத்தை போன்றதாகும். அப்படின்னா என்னிடத்தில் நீங்கள் சமர்ப்பணம் அடையுங்கோ, என்னை விடுத்து நீங்க அவர்களிடத்துல சமர்ப்பணம். ஏன்னா உங்களுக்கு டைரக்டா நான் தானே எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இருக்கேன், எல்லாமே உங்களுக்கு தேவையான செல்வம் எல்லாத்தையும் வழங்குறது நான் தானே. நீங்க என்னை வணங்காமல் அவர்களை வணங்குறது இந்த மாதிரி ஒரு ஓமைக்கு சமம் என்பது அவர்களாம் யார் என்பது உங்களுக்கு தெரியாதா? அப்படின்னா என்ன அர்த்தம்? தவறான ஒரு கருத்தை சொல்றான் இந்த இடத்துல, இல்லையா? உண்மையில அவர்கள் யார்? சோ அவங்க எதுக்கு? நமக்கு தேவையே இல்லை, எல்லாமே இருக்குல்ல, நான் தானே கொடுக்குறேன் உங்களுக்கு, எதுக்கு நீங்க அவங்கள வணங்கணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இந்த இடத்துல வைக்கிறான். சோ அவன் உண்மையிலே தேவர்களுடைய நிலை என்ன என்பதை அவனுக்கு விளங்கவில்லை. தேவர்கள் எல்லாம் இறைவனால படைக்கப்பட்டவர்கள், இந்த பிரபஞ்சத்தை ஆள்பவர்கள். அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமை இப்ப வருணன் பகவான்னா மழையை பொழியணும், அக்னி தேவன் பாத்தீங்கன்னாக்கா அதாவது சூரிய கடவுள் நமக்கு பிரகாசத்தை கொடுக்கணும், அக்னி தேவன் நெருப்பை கொடுக்கணும், இல்லைன்னா நமக்கு அக்னியும் தேவை இல்லையா? சோ உணவு சமைக்கிறது, ஒரு யக்னம் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே அக்னி தேவன் யக்ன நம்ம கொடுக்கக்கூடிய அவிர்வாகமே அவர் தான் எடுத்துக்கிறார் இல்லையா? சோ அப்படி டைரக்டா அவர்கிட்ட போனாலும் அது இன்டைரக்டா பகவான்கிட்ட போய் சேர்ந்துடும். ஓகே, இப்படி ஒவ்வொருத்தருமே சுவாசம் நம்ம சுவாசம் விட்டுட்டு இருக்கோம் இல்லையா? வாயு பகவான் இல்லைன்னா கஷ்டம். இப்படி ஒவ்வொன்றுத்தையுமே ரட்சிக்கிறதுக்காக பகவான் அவர்களை படைத்தார். ஆனா அந்த உண்மையான நோக்கத்தை அவன் புரிஞ்சிக்கவே இல்லாம. சோ ஏன்னா அவன் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பௌதிகத்துல இருந்து நோக்கிண்டு சொல்லிட்டு இருக்கான். விஷ்ணோர் விரிஞ்சோ கிரீச இந்தரோ வாயு யமோ ரவிஹி பர்ஜன்யோ தனோத சோம சிதிரக்னிர் அபாம்பதி ஏதோ ஷான்ய சவிபுதா பிரபவோ வரசாபயோ தேஹே பவந்தி நிருபதே சர்வதேவமயோ நிருபஹ. பகவான் விஷ்ணு இல்லையா? விஷ்ணுவையும் இன்க்ளூட் பண்ணிட்டான். பிரம்மதேவன் சிவபெருமான், அதாவது குணாவதாரங்கள் எல்லாமே போட்டாச்சு. வாயு பகவான், யமன், சூரிய தேவன் இல்லையா, குபேரன், சந்திரதேவன் இல்லையா, அக்னி தேவன், வருணன், இவர்கள் எல்லாம் வர மருளவும் சபிக்கவும் கூடிய ஆற்றல் மிக்கவர். அவங்க எல்லாம் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, சபிக்கவும் செய்வாங்க. ஆயினும் இவர்கள் அனைவரும் ஒரு மன்னனின் உடலில் குடியிருக்கின்றனர். உண்மையிலே அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் அந்த மன்னனுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் உண்மை இல்லையா? ஒரு மன்னன் என்ன செய்வான்? அவன் அதாவது யக்னங்கள் எல்லாம் வளர்ப்பான் இந்த லோக கல்யாணத்திற்காக. அதற்கான அனுமதி பிராமணர்களுக்கு கொடுப்பான். அதுக்கு தேவையானது எல்லாமே அவன் தான் சப்ளை பண்ணுவான். சோ அல்டிமேட்லி அந்த தேவர்களுடைய அருள் அந்த மன்னனுக்கு கிடைக்க பெறும் இல்லையா? அவர்கள் அந்த யக்னங்களை எல்லாம் அவங்க ஸ்வீகரித்து இல்லையா, இறைவனால் வழங்கப்படக்கூடிய அந்த அருளை அந்த குடிமக்களுக்கும் சரி மன்னனுக்குமே வழங்குவார்கள். சோ இந்த டிரான்சாக்சனே அவனுக்கு தெரியாது, இது எப்படி நிகழ்வுன்றது என்பதை அவன் யோசிக்கல. ஏன்னா அவன் முழுவதுமே உடல் ரீதியான தத்துவத்திலிருந்து பேசிட்டு இருக்கான். அதனால அவங்க எல்லாருமே எஸ், அவங்களுக்கு அருள் கண்டிப்பாக கொடுப்பார்கள், சபிக்கவும் செய்வார்கள், கண்டிப்பாக உண்டு. ஆயினும் இவர்கள் அனைவரும் ஒரு மன்னனின் உடலில் குடியிருக்கின்றனர். மன்னனின் உடலில் அவங்க குடியிருக்கிறது கிடையாது, மன்னருக்கு அருள் பாலிக்கிறார்கள். சோ இக்காரணத்தினாலே மன்னன் அனைத்து தேவர்களுக்கும் உறைவிடம் என்றார். எப்படி வியாக்கியானம் எடுத்துட்டு போகணும்ன்றது வேணன்றது நம்ம கத்துக்கணும் இல்லையா? சோ எவ்வாறு தவறாக ஒரு வியாக்கியானத்தை எடுத்துட்டு போறான்றத இந்த இடத்துல பார்க்கணும். இத்தேவர்கள் அனைவரும் மன்னனின் பாகங்களே ஆவர், மன்னனுடைய பாகங்கள் கிடையாது. மன்னனுக்கு அருள் பாலிக்க கூடியவர்கள் அவர் இல்லையா?
சோ இந்த பிரகாசம் என்பது நம்ம கண்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பிரகாசம் இல்லையா? இந்த கண் பார்வையோடு இருக்கிறது என்பது சூரியனுடைய அனுகிரகத்தாலதான். அதனாலதான் நம்ம பிறந்த பிறகு கூட குழந்தைய பாத்தீங்கன்னாக்கா காலையில 7 மணி வெயில்ல கண்டிப்பா வந்து அதாவது ஒரு 10 நிமிஷம் வேணா வெயில்ல வைப்போம் இல்லையா? குழந்தைய வந்து வச்சு எடுத்து உள்ள எடுத்துட்டு வருவோம். அது எதுக்குன்னா அந்த கண்ணை பார்க்கணும். சில குழந்தைங்க கண்ணு வந்து நேரா திறந்து பார்க்கவே பார்க்காது. அவங்களுக்கு அந்த பார்வையினுடைய சம்பந்தப்பட்ட அதாவது சங்கடம் வந்து கண்டிப்பாக பிற்காலத்துல வரும். அவங்களுக்கு வந்து சூரியனை நேரா பார்க்கணும். சிறு பிராயத்திலேயே அது அந்த பயிற்சியை வந்து கண்டிப்பா கொடுக்கணும். அதனாலதான் நம்மள எல்லாருமே சூரியன் வந்த பிறகு வாக்கிங் போங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணமும் இதுதான். அதே மாதிரி சாயங்காலத்துல நம்ம வாக்கிங் போறதுமே வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுல நிறைய விட்டமின் டி நமக்கு எல்லாமே அப்சர்வேஷன் இல்லையா? கண்ணுக்கு தேவை, அந்த உடல் ஸ்கின்னுக்கு தேவை, எல்லாமே உண்டு. நம்ம பாடியிலே வந்து இயற்கையிலேயே நம்ம விட்டமின் டி டேப்லெட் எல்லாமே வாங்கி சாப்பிடணும்னு நினைப்போம். ஆனா அது எல்லாமே வந்து பாடியில அப்சர்வ் ஆகாது. இயற்கையிலேயே வரக்கூடிய அது அந்த ஒரு சூரிய ஒளி தான் நமக்கு வந்து எப்பவுமே நல்லது. அதே மாதிரி சந்திரன் ஒளி தான் வந்து வாழ்வு ரசத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒன்று. இப்ப நம்ம உணவெல்லாம் நம்ம சமைச்சு சாப்பிடுறோம் இல்லையா? அந்த அந்த என்னது காய்கறிகள் இல்லையா? அந்த காய்கறிகள் எல்லாமே வந்து வாழ்வு சத்து, உயிர் சத்து என்பது உண்டு. அந்த உயிர் சத்து எங்க இருந்து வருது? சந்திர ஒளியிலிருந்து தான் வருது. ஓகே, இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கு இருக்கக்கூடியது அவங்களுடைய கடமை அது எல்லாமே. சோ அதை அவங்க செவ்வனே செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க இல்லைன்னா நமக்கு கூட வந்து எல்லாமே வந்து பேலன்ஸா நடக்காது. இங்க இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையில வந்து ஒத்துழைப்பு என்பது மிக மிக முக்கியம். இதுதான் நாம படிக்கிறோம் இல்லையா? பகவத்கீதையிலேயே நம்ம படிக்கிறோம். சோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அவிர்வாகங்களை நாம கண்டிப்பா கொடுக்கணும். ஆனா அந்த அவிர்வாகங்கள் இன்டைரக்டா பகவானுக்கு போய் சேரும் இல்லையா? அநேக அரக்கர்கள் தங்களை பரம்பொருளாகவும் இல்லையா? இப்படிப்பட்ட இயல்புடையவன் என்னது? இவன் அசுர இயல்பு கொண்டவன். சூரியன் சந்திரன் போன்ற கிரகங்களை இயக்குபவர் தாமே என்று கருதுகின்றனர். இவை அனைத்தும் வீண் கர்வமாம். இது போன்ற மன்னன் வேணனும் அசுரகுணம் மிகுந்தவனாகி தன்னை முழுமுதற் கடவுளாக கற்பித்துக் கொண்டான். அழகான ஒரு சென்டென்ஸ் கிடைச்சிச்சு இல்லையா? நானே கடவுள் என்ற அந்த நிலை. கலியுகத்தில் இவர் போன்ற அசுரர்கள், ஏன்னா நம்ம எல்லாம் இங்க அசுரர்கள் கிடையாது, அசுர குணங்களோட நாம் எல்லாரும் உலாத்தின் இருக்கோம் இல்லையா? அதிகம் உள்ளனர். மேலும் இவர்கள் அனைவரும் மகா முனிவர்களாலும் மகான்களாலும் கண்டிக்கப்பட்டிருக்கின்றனர். சோ இப்போ இவனுடைய இன்டென்ஷன் எல்லாமே தெரிஞ்சிருச்சு இல்லையா? நோக்கம் என்ன அப்படின்ற அந்த ரிஷிமுனிகளுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. இப்போ அந்த ரிஷிமுனிகள் என்ன பண்ணுவாங்க? அவனை மந்திரத்தை கொண்டே சபித்து அவனை வந்து கொன்று விடுவார்கள். அதுதான் இப்ப அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்க போறது. ஓகே, இன்றைக்கு நான் இதோட நிறுத்துறேன். வாஞ்சகல்பதாருப்ய கிருபா சிந்துபியேவச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम